Hi, this is Niveta. Welcome to my Sai Nivi's Kitchen channel. இன்னைக்கு முளைக்கட்டிய பாசிப்பயிறு சாலட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ தேவையான பொருட்கள் இதுதான். இப்போ பாசிப்பயிறு எப்படி ஃபர்ஸ்ட் முளைக்கட்டலான்னு சொல்கிறேன். 1 கப் பாசிப்பயிறு எடுத்துக்கோங்க. அதை 12 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் அந்த பாசிப்பயிறு என்ன பண்ணுவீங்கன்னா நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நல்லா தண்ணியை ஃபுல்லாக எடுத்துருங்க. ஒரு பிளெயின் ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு வெள்ளை துணி எடுத்து இந்த பயரை ஃபுல்லாக நீங்கள் போட்டு 12 மணி நேரம் நல்லா டைட்டாக மூடி ஒரு இருட்டான இடத்துல வச்சுருங்க. வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா முளைக்கட்டின பயிர் ரெடி ஆயிரும். நம்ம நார்மலாக சாப்பிட்ற பயிரை விட இந்த முளைக்கட்டி சாப்பிட்றனால நிறைய உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உடலுக்கு தேவையான எனர்ஜி உங்களுக்கு உடனே தருது. உடல் எடை அதாவது வெயிட் லாஸ் நல்லா உங்களால் பண்ண முடியும். விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி கண்ணுக்கு குளிர்ச்சி தரும். பார்வை திறன்லாம் நிறைய மேம்படுத்தும் உங்களுக்கு இந்த பாசிப்பயிறு. அதே மாதிரி இந்த சாலட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான சாலடும் கூட. ஸோ இது லோ ஃபேட் ரெசிபின்னு கூட சொல்லலாம் அதை. இப்போ பாருங்கள் எனக்கு எவ்வளோ அழகாக முளைக்கட்டி வந்திருக்குன்னு. இப்போ நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸில் இந்த மாதிரி முளைக்கட்டியே பயிர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதையும் கூட யூஸ் பண்ணி செய்யலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். பயிரை எடுத்து வச்சுக்கோங்க 1 கப் அளவு. வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக ஒரு வெங்காயம் சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி அதையும் நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 1/2 கப் வேக வைச்ச சோளம் எடுத்துருக்கிறேன். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இதுவும் வேர்க்கடலையும் ஆப்ஷன்ஸ் தான். உங்களுக்கு இது இந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா போட்டுக்கலாம், இல்லாட்டினாலும் விட்டுக்கலாம். கேரட் ஒரு 1/2 கேரட் துருவி வச்சுருக்கிறேன். கேரட் உங்களுக்கு வேணாம் அப்படி அதுக்கு பதிலாக எனக்கு பீட்ரூட் பிடிக்குதுன்னா பீட்ரூட் சேர்த்துக்கலாம். கேபேஜ் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடித்தமான காய்கறிகள் ரா வெஜிடபிள்ஸாக சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கொரியாண்டர் லீவ்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு லெமன் ஜூஸை புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன் கொட்டையை எடுத்துகிட்டு. மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல மாற்றிக்கோங்க. நான் பெப்பர் எடுத்துருக்கிறனால பெப்பர் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறனால மிளகாய் தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கரம் மசாலா தூள் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கரம் மசாலா தூள் நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். மிக்சிங் பவுலில் பயிறு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அடுத்தடுத்து எல்லாத்தையும் நம்ம 1 பை 1 ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ரெசிபி யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும் பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இன்னொன்று குக்கிங் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் இல்லை, அதே மாதிரி குக்கிங்க்கு நியூ அப்படின்னு இருக்கிறவங்க அப்போ அவங்களால இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது செய்யணும் அப்படின்னா அந்த மாதிரி சாலட் செஞ்சு சாப்பிட்லாம். இன்னொன்று ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறவங்க, அப்புறம் வேலை பார்க்குறவங்க ஃபேமிலியை விட்டு தனியாக இருக்கிறவங்க, அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபி அதுவும் ஹெல்த்தியாக சாப்பிட்றப்போ ரொம்பவே நல்லது. இந்த முளைக்கட்டின பாசிப்பயிரில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. அதனால நம்மளுக்கு வளர்கிற குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். அல்சரை கட்டுப்படுத்தும். உங்களோட ஸ்கின் நல்லா ஒரு ஷைனிங் பளபளப்பாகும். நோய் எதிர்ப்பு சக்தி தான் இதில் அதிகமாக உங்களுக்கு கொடுக்கும். இதில் எப்படி ப்ரோட்டீன்ஸ் நிறையா இருக்கோ அதே மாதிரி பொட்டாசியமும் நிறையா இருக்குது. ஸோ அதனால் உயர் ரத்த அழுத்தம், இதயத்தில் ரத்த குழாய் அடைப்புலாம் இருந்துச்சு அப்படின்னா அதில் நம்மளுக்கு தடுக்குது. அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது மேலே நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த புளிப்புத்தன்மை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் லெமன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சூப்பர்பான ஹெல்த்தியான லோ ஃபேட் சாலட் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். அடுத்து உங்களுக்கு ரொம்ப நேரம் பசிக்காது. அதே மாதிரி இது இன்ஸ்டன்ட் எனர்ஜியும் உங்களுக்கு தரும். எவ்வளோ கலர்ஃபுல்லான சாலட் பாருங்கள், எம்மியாக இருக்கும். இதில் கார்ன், வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்துருக்கறனால எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய நியூட்ரிஷன் தான். ஸோ இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ரொம்ப ஹெல்த்தியான சாலட்.
கண்டிப்பா வீட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ மறக்காம லைக் பண்ணிருங்க. தேங்க் யூ.